So hi hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா வீடியோல ராயல் என்ஃபீல்டு நம்ம கிட்ட ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் இருக்குது. அதை பார்த்தா செயின் லூப் தான் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், வீடியோவில் தெரிதா என்னன்னு தெரில, செயினில் எந்த அளவுக்கு டஸ்ட் இருக்குதுன்ட்டு. ஆனால் செயினில் டஸ்ட் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு பாருங்கள். செயினில் பாருங்கள், டஸ்ட் இருக்குது. ஸோ நம்ம இந்த செயினை டஸ்ட்டு க்ளீன் பண்ணிட்டு செயின் லூப் அடிக்க ஆரம்பிக்கணும் தான். ஸோ கைஸ், நமக்கு செயின் லூப் பண்ணதுக்கு பார்த்தோன்னா ஒரு வேஸ்ட் கிளாத், அப்புறமா ஒரு டூத் ப்ரஷ்னால் கூட செயின் க்ளீன் ப்ரஷ் இருக்குது, அது கூட வாங்கிக்கலாம். நான் டூத் ப்ரஷ்ஷை யூஸ் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா மோட்டியோலோட செயின் க்ளீன், அதுக்கப்புறமா மோட்டியோலோட செயின் லூப். நீங்கள் மோட்டியோல் அப்படிலாம் ஓகேஎஸ் பிராண்டு யூஸ் பண்ணலாம், ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். நான் இப்போதுக்கு மோட்டியோல் யூஸ் பண்ணுறேன். ஸோ வாங்க நம்ம போய் செயின் லூப் பண்ணலாம். ஸோ கைஸ், செயின் க்ளீன் அப்ளை பண்ணதுக்கு முன்னாடி வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு ஃபஸ்ட் கியரில் போட்டுக்கோங்க. மோஸ்ட்டாக இதை நான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு யாருக்கும் சஜஸ்ட் பண்ண மாட்டேன். இப்போதுக்கு ஒரே கையில் கேமரா பிடிச்சி பண்ணாலும் என்னால் பண்ண முடியல. ஸோ வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு செயின் க்ளீன் அப்ளை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு செயின் க்ளீன் அப்ளை பண்ணிக்கோங்க. எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு டஸ்ட்டு தெரியுதோ அங்கெங்கெல்லாம் செயின் க்ளீன் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ செயின் க்ளீன் அப்ளை பண்ணிட்ட பிறகு ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊற விடுங்க. ஸோ கைஸ், 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. செயின் நல்லா ஊறிடுச்சு, உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். செயின் நல்லா ஊறிடுச்சு. சரி வாங்க, இப்போ நம்ம செயின் க்ளீன் ஒரு டூத் ப்ரஷ் வச்சு செயின் க்ளீன் பண்ணலாம். கைஸ், செயினை ப்ரெஷ்ஷால் க்ளீன் பண்ணிட்ட பிறகு வேஸ்ட் கிளாத் சொன்னால வேஸ்ட் கிளாத் எடுத்துட்டு செயினை இப்படி ரப் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்புறமா கைஸ், செயின் நல்லா தொடச்சிட்ட பிறகு செயின் ஸ்ப்ராக்கெட் இருக்குல்ல, ஸ்ப்ராக்கெட்டும் பார்த்தா ஒரு வேஸ்ட் கிளாத் வச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. அதாவது இங்கே நம்ம செயின் க்ளீன் அடித்தோம்ல, அது அடித்தது மொத்தமே பார்த்தா நல்லா உங்களுக்கு தெரியும் இருக்கிறது. ஸோ அதையும் சேர்த்து க்ளீன் பண்ணிவிடுங்க. வேஸ்ட் கிளாத் வச்சு அதையும் தொடச்சி எடுத்துருங்க. ஸோ கைஸ், உங்களுக்கு இப்போ நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். முன்னே இருந்த செயினுக்கும் செயின் க்ளீன் பண்ணிட்ட பிறகும் பார்த்தா நல்லா பளபளப்பாகவே இருக்குது. டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஸ்ப்ராக்கெட்டும் பாருங்கள், ஸ்ப்ராக்கெட்டும் பார்த்தா நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்ம வாங்க செயின் லூப் அடிக்கலாம். ஸோ கைஸ், செயின் லூப் அப்ளை பண்ணும்போது பார்த்தா இன்ஜின் ஆனில் வச்சுக்காதீங்க. மோஸ்ட் ஆஃப் த மெம்பர்ஸ் பார்த்தா இன்ஜின் ஆன் பண்ணிட்டு ஃபஸ்ட் கியர் அடித்து செயின் ரன்னிங்கில் செயின் லூப் அடிப்பாங்க. ஆனால் செயின் லூப் அப்படி அடிக்கூடாது. வீலை ரிவர்ஸில் சுற்றி, அதாவது வண்டியை நியூட்ரலில் போட்டு வீலில் ரிவர்ஸில் சுற்றி செயின் லூப் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் நல்லா கம்ப்ளீட்டாக அப்ளை ஆகும். ஸோ வாங்க இப்போ நம்ம செயின் லூப் அப்ளை பண்ணலாம். செயின் லூப் அப்ளை பண்ணும்போது பார்த்தோன்னா அது செயின் லூப் பார்த்தோன்னா ரொம்ப லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு ஸ்ப்ரே இந்த மாதிரி லைட்டாக ஒரே ஒரு ஸ்ப்ரே மட்டும் அப்ளை பண்ணுங்கள். எதுக்காக இந்த மாதிரி அப்ளை பண்ண சொல்கிறேன்னா, செயினில் இப்போ நீங்கள் அதிகமாக அப்ளை பண்ணிட்டீங்கன்னா ரோட்டில் போகும்போது அதில் இருக்க டஸ்ட்டோ மண்ணோ பார்த்தா செயினில் அதிகமாக ஒட்டிக்கும்.
இதனால் பார்த்தோன்னா வீல் அதிகமாக சீக்கிரமாகவே செயின் ஸ்ப்ராக்கெட்லாம் சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும், செயினோட லைஃபும் போயிடும். ஸோ அப்ளை பண்ணும்போது பார்த்தோன்னா லைட்டாக அப்ளை பண்ணுங்கள். சப்போஸ் அதிகமாக எக்ஸஸாக அப்ளை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வேஸ்ட் கிளாத் எடுத்தோம்ல, அந்த வேஸ்ட் கிளாத் எடுத்து லைட்டாக செயின் டச் பண்ணி எடுத்துகிட்டு எக்ஸஸாக இருக்க செயின் லூப்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. ஸோ கைஸ், நம்ம செயின் லூப் அப்ளை பண்ணியாச்சு. இப்போது செயின் லூப் நல்லா ஊற விட்டுடலாம். இப்போது வீல் ட்ரிம்லலாம் பார்த்தா உங்களுக்கு தெரியும், அங்கங்கே டாட்டாக இதெல்லாம் பார்த்தோன்னா ஃபுல்லாகவே செயின் லூப் தான். உங்களுக்கு இப்படி அதை கை வச்சா தெரியும். இருங்க, ஃபோக்கஸ் ஆகுது. இப்போ இப்படி கை வச்சா தெரியும், அப்படியே பிசுன்னு ஓட்டும். நம்ம பிசுன்னு ஓட்டுறது எல்லாமே பார்த்தோன்னா செயின் லூப் தான். இது பார்த்தோன்னா என்ன தான் வேஸ்ட் கிளாத்தில் தொடச்சாலும் அவ்வளோவா போகாது, அங்கங்கே ஒட்டிக்கும். இதை க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தா ஒரு ஈஸியான வே இருக்குது, நாங்கள் சொல்கிறேன். ஸோ கைஸ், இப்போ நம்ம பார்த்தா செயின் க்ளீன் எடுத்துன்னு இருக்கோம். செயின் க்ளீன் எடுத்துக்கோங்க. செயின் க்ளீன் எடுத்துகிட்டு வீல் ரிம்மில் சும்மா ஒரு ஸ்ப்ரே அங்கங்கே ஸ்ப்ரே பண்ணிவிடுங்க. ஸ்ப்ரே பண்ணி முடிச்சிட்ட பிறகு வேஸ்ட் கிளாத் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட் அப்படியே ரப் பண்ணுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் டிஃப்ரென்ஸு. முன்ன இந்த செயின் லூப்புக்கும் இப்போ செயின் லூப் இல்லாமல் நல்லா க்ளீனாக இருக்கா ரிம்மு. ஸோ இப்போ அந்த சைடை நம்ம அதே மாதிரி பண்ணுவோம். ஸோ காய்ஸ், இதே மாதிரி ஆப்போசிட் சைட்லையும் செயின் க்ளீன் வச்சு ஸ்ப்ரே பண்ணிக்கணும் செயின் லூப் ரிமூவ் பண்ணுறதுக்கு. சும்மா லைட்டாக நீங்கள் ஸ்ப்ரே பண்ணாலே போதும், ரொம்பலாம் தேவையில்லை, லைட்டாக குத்தாலே போதும். ஸோ அந்த சைடு நம்ம க்ளீன் பண்ண மாதிரி வேஸ்ட் கிளாத் வச்சு இந்த சைடை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறது மூலமாக பார்த்தீங்கன்னா இருக்கிறதுல எல்லா செயின் லூப் பார்த்தோன்னா மொத்தமே ரிமூவ் ஆகிடும். ரிமூவ் ஆகிட்டு பிறகு பார்த்தீங்கன்னா ரிமூவ் நல்லா பளபளன்னே இருக்கும் பார்க்குறதுக்கு. நீங்கள் வண்டி ஷோரூம்லேருந்து எடுக்கும்போது எப்படி பளபளன்னு இருந்துச்சோ அதே மாதிரி நல்லா க்ளீன் ஆகிட்டுருக்கும். காய்ஸ், முன்னத்துக்கு இப்போது பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும் டிஃப்ரென்ஸ். வீல் ரிமூவ் நல்லா பளபளன்னு ஆகிட்டுக்குது, புதுசு மாதிரி எடுக்குது வீல் ட்ரிம் அப்படியே பார்க்கறதுக்கு. ஸோ காய்ஸ், மோஸ்ட் ஆஃப் த மெம்பர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா எந்த டைமில் எப்போ செயின் லூப் பண்ணுறதுன்னு தெரியாது. இப்போ நீங்கள் ஒரு லோ சிசி பைக் வச்சுன்னு இருக்கீங்கன்னா அந்த பைக்கில் பார்த்தா நீங்கள் ஒரு 100 கிலோமீட்டர்ஸ் இல்லை 200 கிலோமீட்டர்ஸ்லேயே செயின் லூப் பண்ணுறது நல்லது. சப்போஸ் நீங்கள் ஹை சிசி பைக் ஒரு 350 சிசி 500 சிசி இல்லை 1000 சிசி பைக்கே வச்சுருந்தாலும் சரி, ஒரு 500 கிலோமீட்டர்ஸ்க்கு கன்ஃபார்மாக நீங்கள் செயின் லூப் பண்ணுறது மஸ்ட்டுன்னே சொல்லுவேன். நீங்கள் கண்டினியூஸாக செயின் லூப் பண்ண செயின் நல்லா கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவார். நீங்கள் உங்களுக்கு செயின் ஸ்ப்ராக்கெட்டும் செயினும் பார்த்தா நல்லா லைஃப் தரும். எல்லாம் உங்களுக்கு செயின் ஸ்ப்ராக்கெட்டும் செயினும் பார்த்தா சீக்கிரமாக மாற்றுற மாதிரி வந்துடும். அதே மாதிரி கேஸ் ஒன் திங், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செயின் ஸ்ப்ராக்கெட் எந்த டைமில் எப்போ மாற்றணுன்றது தெரியுதில்லை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செயின் ஸ்ப்ராக்கெட் போயிட்டு பிறகும் ஓட்டினேங்கிறாங்க. அது பார்த்தா ஒரு இரிட்டேட்டிங் நாய்ஸ் தான் தரும். ஸோ செயின் ஸ்ப்ராக்கெட் எப்போ மாற்றுறதுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் அந்த டிப்ஸும் தந்துடுறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ், உங்கள் செயினை பார்த்தா நீங்கள் அடிக்கடி லூஸ் ஆகினே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு லோக்கல் மெக்கானிக் எடுத்துன்னு போய் நீங்கள் டைட் பண்ணியிருக்கீங்கன்னா உங்கள் செயின் ஸ்ப்ராக்கெட் 75% காலி, மீதி 25% தான் இருக்குதுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் ரிஸ்க் எடுக்காமல் அது 75% காலி ஆகிட்ட பிறகு நீங்கள் செயின் ஸ்ப்ராக்கெட்டை டைட் பண்ணிக்கிறது பெஸ்ட்டுன்னே சொல்லுவேன். செகண்ட் பாயிண்ட் பார்த்தோன்னா வேஸ்ட் கிளாத் எடுத்துக்கோங்க. வேஸ்ட் கிளாத் எடுத்துகிட்டு உங்கள் செயினை லைட்டாக இப்படி இழுத்து பாருங்கள். இப்படி இழுத்து பார்க்கும்போது உங்கள் செயின் பார்த்தோன்னா இங்கே உள்ளே இருக்குல்ல பல், இந்த பல்லுக்கு மேலே வந்துடுச்சுன்னா, அதாவது ரொம்ப அதிகமாக வந்துடுச்சுன்னா, கம்மியாக இல்லாமல் ஒரு மீடியம் ரேஞ்சோட அதிகமாக வந்துடுச்சுன்னா உங்கள் செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்ற வேண்டிய டைம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ நீங்கள் அந்த டைமில் செயின் ஸ்ப்ராக்கெட் மாற்றிக்கிறது பெஸ்ட்டுன்னே சொல்லுவேன். ஸோ கைஸ், தேர்ட் பாயிண்ட் பார்த்தோன்னா, இப்போ நீங்கள் இந்த செயின் ஸ்ப்ராக்கெட் இருக்குல்ல, செயின் ஸ்ப்ராக்கெட்டோட பல் இப்போ ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்கா. இப்போ இந்த ரெக்டாங்குலர் ஷேப்பில் இருக்க செயின் ஸ்ப்ராக்கெட் பார்த்தோன்னா தேஞ்சு ஷார்ப் ஆகிடும். அப்படியே நீங்கள் இந்த பிக்சரில் பார்க்குறீங்களா, இந்த மாதிரி ஷார்ப் ஆகிடுச்சுன்னா உங்கள் செயின் ஸ்ப்ராக்கெட் காலி, செயினை நீங்கள் மாற்றிக்கிறது பெஸ்ட்டு. ஸோ நீங்கள் இதே மாதிரி ஷார்ப்பாக ஓட்டியிருந்தீங்கன்னா உங்கள் செயின் சீக்கிரமாகவே காலி ஆகிடும். செயின் சீக்கிரமாக காலி ஆகிடுச்சுன்னா உங்கள் செயின் ஸ்ப்ராக்கெட்டை சேஞ்ச் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ப்ரோ, எனக்கு செயின் ஸ்ப்ராக்கெட் நல்லா இருக்குது, செயின் தான் போய்டுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் செயின் மட்டும் மாற்றினீங்கன்னா அது வேஸ்ட்டு தான் எனக்கு தெரிஞ்சு. ஏன்னா செயின் ஸ்ப்ராக்கெட்டும் எப்படி இருந்தாலும் கூட சீக்கிரம் போயிடும்.
நீங்கள் புது செயின் போட்டு திடீர்னு பழைய செயின் ஸ்ப்ராக்கெட்டில் போயிருந்தால் நீங்கள் ரெண்டுமே மாற்ற வேண்டிய சூழ்நிலை வரும். பெஸ்ட் எதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செயின் ஸ்ப்ராக்கெட்டும் செயினும் பார்த்தீங்கன்னா செட்டாகவே மாற்றது தான் பெஸ்ட்டு. ஸோ போனால் எல்லாத்துலேயும் செட்டாக தான் மாற்றுவாங்க, தனித்தனியாக மாற்ற மாட்டாங்க. இருந்தாலும் நீங்கள் செட்டாகவே மாற்றது தான் பெஸ்ட்டு. ஸோ செயின் ஸ்ப்ராக்கெட்டும் செயினும் பார்த்தோன்னா போயிடுச்சுன்னா செட்டாகவே மாற்றிடுங்க, தனித்தனியாக மாற்றிடாதீங்க. ஸோ தனித்தனியாக கொடுக்க மாட்டாங்க எப்படி இருந்தாலும், ஆனால் இருந்தாலும் நீங்கள் தனித்தனியாக மாற்றாதீங்க, ஒன்று மாற்றதாக இருந்தால் செட்டாக மாற்றிடுங்க. ஸோ கைஸ், நான் சொன்ன இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா பைக்குமே பொது தான், என்ஃபீல்டுக்குன்னு இல்லை, எல்லா பைக்குமே இந்த டிப்ஸ் பார்த்தீங்கன்னா பொது தான். ஸோ எந்த பைக்காக இருந்தாலும் இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ கைஸ், இந்த வீடியோ நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டாகிராம் அது இதுன்னு ஃபாலோ பண்ணிவிடுங்க கைஸ். ஸோ ஸ்டே ஹோம், ஸ்டே சேஃப், பாய். அடைமழை வரும் அதில் நனைவோமே, குளிர் காய்ச்சலோடு சிநேகம், ஒரு போர்வைக்குள் இரு தூக்கம், குழு குழு பொய்கள் சொல்லி என்னை வெல்வாய், அது தெரிந்தும் கூட அன்பே மனம் அதையேதான் எதிர்பார்க்கும்.